So guys, hi guys. So Sparrow account. So max to next town hall. பார்த்தீங்கன்னா மேக்ஸ் பண்ணியாச்சு எல்லாமே. த லாஸ்ட் திங் எலைசர் கலெக்டர் வந்து பார்த்திங்கன்னா அப்கிரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ திஸ் ஒன் டவுன் ஹால். ஸோ 7,50,000. ஸோ போட்டுடலாம். ஸோ எல்லாமே அப்கிரேட். ஸோ எக்ஸப்ட் அந்த பில்டர் ஹட் வாங்கலை. ஸோ 3 தான் போயிட்டுருக்கு. ஸோ ஐ திங்க் இது டவுன் ஹால் 5. ஸோ 6. ஸோ இப்போ தான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த 269 ருபீஸ்க்கு ஒரு ஆஃபர் தருவாங்க இல்லையா. ஸோ அது இந்த அப்கிரேடில் தான் தருவாங்க. ஸோ அப்கிரேட் போட்டுடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ட்ரூப்ஸ் அப்கிரேட் எல்லாமே ஆகிடுச்சான்னு பார்த்துட்றேன். யா, ஸோ ட்ரூப் அப்கிரேட் எல்லாமே ஆகிடுச்சு. ஸோ டவுன் ஹால் அப்கிரேட். ஸோ 12 hours. ஸோ 12 ஹவர்ஸில் அப்கிரேட் ஆகிடும். ஸோ டவுன் ஹால் அப்கிரேட் ஆகிடுச்சு கைஸ். ஸோ கைஸ், இந்த வாட்டி நம்ம கோல்ட் பாஸில் இந்த சீனரி தான் அன்லாக் ஆகிருந்தது. மீன்ஸ் சீனரி கொடுத்துருந்தாங்கல்ல. சீனரியா இது என்னது இது? யா, சீனரி. பெயிண்ட் சீனரின்னு நினைக்கிறேன். யா, பெயிண்ட் சீனரி. நான் இது வரைக்கும் வச்சுருந்த சீனரியிலேயே இதுதான் டிஃப்ரெண்ட். ஐ திங்க் பிக்சல், கிளாஷி கன்ஸ்ட்ரக்ஷன், மேஜிக் சீனரி, ஜங்கிள் சீனரி, கிளாசிக். ஸோ கிளாசிக் வந்து டிஃபால்ட்டு. ஸோ மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா ஐ திங்க் நான் எதுவுமே பே பண்ணிலாம் வாங்கலை. இதெல்லாம் ஐ கெஸ் மேபி ஏதாவது ஈவெண்ட்டுக்கு கொடுத்துருப்பாங்க. இல்லைனா இந்த கோல்ட் பாஸ் அந்த பாத்தில் எதுலையாவது அன்லாக் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பெயிண்டிங் சீனரி எப்படி இருக்குது? நல்லா இருக்குங்களா? எனக்கு பிடிச்சிருக்கு, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது இல்லாமல் எனக்கு இதில் ஒரு சீனரி ரொம்ப பிடிச்சது என்னென்னா இது தாங்க. இப்போ தான் இதை தான் தேடிட்டே இருந்தேன். இப்போ தான் இதை வந்து இந்த இதில் விட்டுருக்காங்க. ஸோ இந்த சீனரி ப்ரைமல் சீனரி இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதை வாங்கலான்னு இருக்கேன். வாங்கலாமா, வர்த்தா? ஸோ கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ போஸ்ட் பண்ணும்போது பார்ப்போம் வாங்குறேனா இல்லையான்னு. 600 ரூபா, அதுதான் கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. கோல்டு பாஸ்லாம் பார்த்திங்கன்னா 450 ரூபா, டப்புன்னு வாங்கி போட்டுடலாம். இது சீனரி அண்டு ஸ்கின்னை பாருங்கள். ஸ்கின் ஒவ்வொன்றும் 900 ரூபாங்க. ஸோ இது ஜெம்ஸ் தான். இந்த ப்ரைமல் குயினும் ஐ கெஸ் ப்ரைமல் குயினும் ப்ரைமல் கிங்கும். ஆக்சுவலாக நான் இந்த 2 சீசன் ஐ திங்க் 2 months நான் விளையாடாமல் இருந்தேன். ரொம்ப நாள் கழித்து விளையாடாமல் இருந்தேன். ஸோ அதனால தான் அது மிஸ் ஆயிடுச்சு. இல்லைனா இது பண்ணிகிட்ருப்பேன். கோல்ட் பாஸில் அதை அன்லாக் பண்ணிகிட்ருப்பேன். மேலும் இந்த ஸ்கின் எனக்கு பிடிக்கல வேறு. இந்த ப்ரைமல் கிங்காக இருக்கட்டும், ப்ரைமல் குயினாக இருக்கட்டும். ஸோ அதனால தான் நான் இன்னும் வந்து அன்லாக் பண்ணாமலே வச்சுருக்கேன். இப்போ மேலும் இந்த அக்கௌண்ட் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மேக்ஸ்டு. லாஸ்ட்டு டிஃபென்ஸ் அப்கிரேட் இது தான் போயிட்டுருக்கு. 7 days 22 hours முடிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன். ஃபுல் மேக்ஸ்டு இது. அப்புறம் பார்த்திங்கன்னா வேறு என்ன போயிருக்கு? எல்லாமே முடிஞ்சிச்சுங்க. அதுதாங்க கடைசி. ஃபோர்ஜ் ஆரம்பிச்சிட்டேன் கிளான் கேபிட்டலுக்கு. ஸோ கிளான் கேபிட்டலுக்கு இனிமேட்டு கேபிட்டல் கோல்டாக வந்து சேர்க்க வேண்டியது தான். ஐ திங்க் கேபிட்டல் கோல்டுன்னு தானே சொல்லுவாங்க அதை. ஐ கெஸ் அதான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள், கேபிட்டல் கான்ட்ரிபியூஷன் சொல்கிறாங்க. ஐ கெஸ் அது கேபிட்டல் கோல்டு தான் நினைக்கிறேன். வேறு எங்கே பார்க்குறது? ஏன் ரிவார்ட் பாத்லேயே இருக்கும். ரிவார்ட் பாத் ஓகே, நான் எல்லாத்தையும் எடுத்துகிறேன். ரிவார்ட் பாத்தில் இருக்குன்னு பார்த்தேன். மேபி அந்த அக்கௌண்ட்டில் இருக்கும். என்னோட TH12 நம்மளோட TH12 அக்கௌண்ட்டில். அதில் இன்னும் நான் எதுவுமே பண்ணல. கேபிட்டல் கோல்டு தாங்க. ஸோ
கேபிட்டல் கோடில் தான் ஃபோர்ஸ் பண்ணி கிளானில் டாப்பில் வரணும். இப்போ அதுதான் டார்கெட். வால்ஸ் இருக்குங்க. வால்ஸ் இன்னும் 46 வால்ஸ். அது கூட முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் கண்டினியூஸாக இப்போல்லாம் லெஜண்ட் அட்டாக் பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ இந்த வாட்டி பார்த்திங்கன்னா இதுதான். ஸோ கப்புள் ஆஃப் 1 ஸ்டார் அப்புறம் 2 2 ஸ்டார் அடிச்சிருக்கேன். மேக்ஸிமம் இப்போலாம் நிறைய 2 ஸ்டார் அடிக்கிறேன். முன்னாடிலாம் 1 ஸ்டார் தான் அடிப்பேன் நிறைய. 8 அட்டாக்கில் எப்படியும் ஒரு 3 அட்டாக்காவது 5 அட்டாக்கே வச்சுக்கலாம். 1 ஸ்டார் இருக்கும், மீதி 3 தான் 2 ஸ்டார் இருக்கும். ஸோ இப்போலாம் 2 ஸ்டார் நிறைய அடிக்கிறேன். அப்புறம் 3 ஸ்டார் கூட சம்டைம்ஸ் அடிக்கிறேன். ஸோ லெஜண்ட் அட்டாக்ஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு டக்குன்னு கோல்டு வர சேருது. லூட் போகிறதில்ல மேலும். லெஜண்டில் பார்த்திங்கன்னா அதுதான் ஒரு அட்வான்டேஜ். ஸோ நம்மளோட பில்டிங்ஸ், அதாவது ஸ்டோரேஜஸ்லேருந்து எந்த லூட்டுமே போகாது. ஸோ இதுவே டைட்டனில் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஆப்னண்ட் அடங்கும்போது நம்மளோட ரிசோர்ஸும் இதுவாகும். நம்ம எவ்வளோ ரிசோர்ஸ் வச்சுருக்கோமோ அதை பேஸ் பண்ணி. இதில் லெஜண்ட் லீக்கில் நம்ம எவ்வளோ தான் ரிசோர்ஸ் வச்சுருந்தாலும் லூட் மட்டும் போகாதுங்க. ஸோ அதனாலே நிறைய சேர்ந்துருது. டக்குன்னு ஒரு 3 நாளில் நான் ஃபுல்லாக்கிடுவேன். 3 நாள் மேக்ஸிமம் ஃபுல்லாக்கிடுவேன். ஸோ நம்ம வால்ஸும் இந்த சீசன்லேயே கம்ப்ளீட் பண்ணிடலான்னு நினைக்கிறேன். இன்னும் 15 நாள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த சீசன்லேயே நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். வேறு என்ன? குட், நைஸ் ப்ராக்ரஸ். யா. ஸோ மற்ற அக்கௌண்ட்டில் என்ன TH7 போட்டாங்க. ஸ்டோன் கோலம் அண்ட் அன்லீஷ் பார்த்திங்கன்னா TH7 இருக்குது. ஸ்பேரோக்கும் TH6 வந்துட்டேன். அது ஒரு தனி வீடியோவாகவே ரெக்கார்ட் பண்ணி போடுறேன். க்ரீன் பேரட் TH6, மற்ற 2 சும்மா டம்மி தாங்க. அப்கிரேட் பண்ணும்போது சொல்கிறேன், பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் என்ன டிஃப்ரெண்ட்டாக பேர் வச்சுருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? ஆக்சுவலாக நான் தமிழ் பேர் வைக்க ட்ரை பண்ணேன். ஸ்பேரோ அக்கௌண்ட்டுக்கு பச்சை சிட்டுக்குருவி அப்படின்னு வைக்க டைப் பண்ணேன். அதை அக்செப்ட் பண்ணல, என்னன்னு தெரியல. எனக்கு என்ன தோணுதுன்னா, தமிழ் பேரை இங்கிலீஷில் டைப் பண்ணால் ஐ திங்க் சம் அபண்டன்ட் நேம் மாதிரி நினச்சிக்குதுன்னு நினைக்கிறேன். ஆர் பேட் லாங்குவேஜ் நான் எடுத்துக்குதுன்னு நினைக்கிறேன். கிளாஷ் ஆஃப் கிளான் லாங்குவேஜ் பாலிசி பிரகாரம். அதனால் அக்செப்ட் பண்ண மாட்டேங்குது. க்ரீன் பேரட்ன்றது பச்சை கிளி, கிராஸ் ஓப்பர்ன்றது வெட்டி கிளி, வேறு ஒன்றும் இல்லை. கார்னேஜ் அது சும்மா வச்ச பேர் தான். கார்னேஜாக இருக்கட்டும், அன்லீஷாக இருக்கட்டும், ஸ்டோன் கோலம். ஸோ இதுலேயே ஒரு கிளாஷ் ஆஃப் கிளானில் இருக்க நேமே ஒன்று வைக்கலாமேன்றதுக்காக அது கோலம்னு வச்சேன். ஓகே. ஸோ நம்மளோட வார் அட்டாக்கு ஒன்று காட்டலான்னு ஆக்சுவலாக லைவாக ரெக்கார்ட் பண்ணோம், நான் மறந்துட்டேன். நல்லா பிளான் பண்ணாங்க ஆக்சுவலாக பிளிஸார்ட் லாலோ. ஸோ இங்கே டவுன் ஹாலை சுற்றி வேல்யூ எடுத்துடலாம் ஃபஸ்ட்டு. ஸோ டவுன் ஹால், ஸ்கேட்டர் ஷாட்டு, இந்த ஸ்கேட்டர் ஷாட்டு, அதுக்கப்புறம் சுற்றி முடிஞ்சால் இன்ஃபர்னோ டவர், ஸோ வார்சி, இதெல்லாமே பிளிஸார்ட் லாலோ. ஒரு லாவா கொண்டு விட்டுட்டு பின்னாடியே பிளிம்பை விட்டுட்டு, ஸோ இது மேலே இந்த இன்ஃபர்னோ டவர் மேலே, மல்டி இன்ஃபர்னோ டவர் மேலே லேண்ட் பண்ணிவிட்டு, ஏன்னா பக்கத்தில் பார்த்திங்கன்னா 2x2 ஸ்பேஸு, 2x3 இன்னும் கேட்டால். ஸோ ஜெயின் பாம் இருக்க பாசிபிலிட்டிஸ்ன்னு சொல்லிவிட்டு நான் கொஞ்சம் டீப்பாக போகல, அப்படியே அந்த மல்டி இன்ஃபர்ன் மேலே ட்ராப் பண்ணிவிட்டு, ஸோ இன்விசிபிலிட்டி ஸ்பெல் போட்டு டவுன் ஹாலில் தூக்குற வரைக்கும் தான் நான் பிளான் போட்டேன். மற்றதெல்லாம் ஆன் த கோ, அப்படியே அடிச்சிக்கலாம், என்ன பண்ணலாம், மீன்ஸ் அட்டாக் பண்ணும்போதே பார்த்துக்கலான்னு விட்டேன். ஸோ அட்டாக் போகும்போது தான் கவனித்தேன், இங்கே கீழே பார்த்திங்கன்னா எல்லாம் ஹெவி பில்டிங். ஸோ ஆக்சுவலாக பிளிஸார்டு கொஞ்சம் எண்டில், அதாவது எட்ஜ் ஆஃப் த
பேஸில் நம்ம ட்ராப் பண்ணுறோன்னா கொஞ்சம் அந்த இடத்துல பாத்திங் க்ரியேட் ஆகிடும். ஸோ அங்கேருந்து எந்த சைடு லெஃப்ட் சைடு ரைட் சைடு போனோமோ நம்ம எடுத்துகிட்டு போகலாம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஹெவி பில்டிங்ஸு, ஸ்டோரேஜ் ஃபுல்லாகவே ஹெவி ஹிட் பாயிண்ட் இருக்க பில்டிங்ஸு. ஸோ பரவாயில்ல, அப்படியும் நான் வந்து இந்த ஸ்டோரேஜ் பக்கத்தில் ட்ராப் பண்ணிட்டா அதை கிங் கிளியர் பண்ணிட்டு அடுத்தது பக்கத்துக்கு வருவார். அதுக்கப்புறம் மறுபடியும் பேக் இந்த பாம் டவருக்கு போவாருன்னு நான் பிளான் பண்ணேன். அதே மாதிரி தான் நடந்தது. ஸோ அதுக்கப்புறம் ஃபனலிங் இன்சைடு. ஸோ இங்கே இந்த ஆர்ச்சர் டவராண்ட ஒரு வால் பிரேக்கரை விட்டுட்டு ஹீரோஸை உள்ளே எடுத்துகிட்டு போகிறது தான் அந்த கோலை நான் பிளான் பண்ணேன். சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்தது. ஸோ ஆன் த வேல வந்து ஹீரோஸ் உள்ளே போகும்போது சிசி ட்ரூப் லூவர் ஆச்சு. ஸோ ரீப்ளே ஆன் பண்ணிடுறேன். லூர் ஆன பிறகு பாய்சன் டிப்ளாய் பண்ணிவிட்டு சிசியை சாவடித்த உடனே லாலோ டிப்ளாய்மெண்ட். ஸோ பார்த்திங்கன்னா இப்போது பர்ஃபெக்டாக மல்டி இன்ஃபர்னமல் தான் நான் ட்ராப் பண்ணேன் பிளிம்பை. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா கண்ணாபின்னான்னு ட்ராப் பண்ணுவேன். இப்போல்லாம் ரொம்ப கண்ட்ரோல் கிடச்சிருக்கு. நிறைய ப்ராக்டிஸ்ங்க பேசிக்கலி. ஸோ லாலோ அட்டாக் வந்து நிறைய ப்ராக்டிஸ் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அது நிஜம்தான் என் விஷயத்தில். மேபி மற்றவங்களுக்கு எப்படி தெரில, ஈஸியாக வந்துச்சான்னு. ஸோ இங்கே மட்டும் கொஞ்சம் சொதப்பிட்டேன் பாருங்கள். இப்போ மட்டும் அந்த இன்விசிபிலிட்டி ஸ்பெல்லை கொஞ்சம் பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணியிருந்தோன்னா அந்த மல்டி இன்ஃபர்னோவும் போயிருக்கும். இந்த மல்டி இன்ஃபர்னோவும் போயிட்டுருக்கும். ஸோ ஹீரோஸ் டிப்ளாய்மெண்ட்டு இங்கேருந்து தான் ஆரம்பித்தேன். ஐஸ் கோலம் ஃபஸ்ட்டு டிப்ளாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிங்கு. கொஞ்சம் யோசித்தேன் பார்த்தீங்களா, இங்கே ஒரு 2-3 செகண்ட்ஸ் மிஸ் பண்ணிட்டேன். இந்த 2-3 செகண்ட்ஸ் மட்டும் மிஸ் பண்ணாமல் இருந்திருந்தேன்னு வச்சுக்கோங்க, 3 ஸ்டாருங்க இது. நீங்கள் வேணால் பாருங்களேன். நல்ல பிளானிங். ஐ கெஸ் இது என்ன சொல்லலாம், இது ஒரு 14.5 பேஸ்ன்னு சொல்லலாம். 14.5ன்னு கூட சொல்லலாமா, சொல்லலாம். ஆர் TH14 பேஸு இன்ட்டு TH15 வந்திருக்காங்க. த்ரீ ஸ்டார் மிஸ் பண்ணது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ ஹீரோஸ் செம்ம வேல்யூங்க. ஸோ நம்மளோட லாலோ டிப்ளாய்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கடைசியில் கொஞ்சம் எண்ட் ஆஃப் த அட்டாக்கில் கொஞ்சம் லாலோ இந்த எட்ஜிலலாம் ட்ராப் பண்ணியிருப்பான் 3 o'clockலலாம். ஸோ அது வேறு வழி இல்லை. ஸோ ஆக்சுவலாக இந்த குரூப் கூடயே டிப்ளாய் பண்ணியிருக்கலாம். இந்த 9 o'clock இல்லை 9 o'clock இல்லை 9 o'clock தானே, 3 மேபி 2 o'clockனு வச்சுக்கோங்களேன். 2 o'clock இந்த இப்போ டிப்ளாய் பண்ணியிருந்தேன் இல்லைங்களா, அது கூடயே சேர்ந்து கூட டிப்ளாய் பண்ணியிருக்கலாம் இந்த 5 லூன்ஸை. ஆக்சுவலாக நான் பேக் ஹேண்டுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தேன். கொஞ்சம் பொறுமையாக இருந்திருந்தால் கூட அது கூட டைம் 3 ஸ்டாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்ளாய்மெண்ட் பண்ணாமல் எல்லா டிஃபென்சஸும் அவுட் ஆன பிறகு இந்த ஸ்டோரேஜஸ்க்கு அந்த 5 லூனை யூஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ இப்போ ஐடியா வருது. ஸோ அப்போ 5 வேஸ்ட்டாக இருக்கேன்னு சொல்லிவிட்டு நான் அங்கே 3 o'clockே ட்ராப் பண்ணிட்டேன். பாருங்கள், ஐ கெஸ் கொஞ்சம் நல்ல அட்டாக் தான்.